ஒரு அழகான கிராமம். அங்க இருந்த ஒரு பெரிய ஆலமரத்துல கருப்பண்ணுங்கிற காகமும் சிட்டுங்கிற குருவியும் ரொம்ப நாளா நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. திடீர்னு மழைக்காலம் ஆரம்பிக்கிற நேரம் வந்தது. சுறுசுறுப்பான சிட்டுக்குருவி வைக்கோல் களிமண்ணெல்லாம் சேகரிச்சு தனக்கு ஒரு பலமான வீட்டை கட்டிக்கிச்சு. ஆனா நம்ம கருப்பன் காகம் இருக்கே, அது ரொம்ப சோம்பேறி. மழை வர இன்னும் நாள் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில அவசரமா காய்ஞ்ச குச்சிகளை வச்சு ஒரு தற்காலிகமான கூட்டை கட்டுச்சு. ஒரு நாள் ராத்திரி பயங்கரமான இடி மின்னலோட மழை பெய்ய ஆரம்பிச்சது. சூறாவளி காத்துல காகத்தோட பலவீனமான கூடு பீத்து கொண்டு பறந்து போச்சு. ஐயோ, என் வீடு போச்சே, குளிர் தாங்க முடியலையே. சிட்டு சிட்டு, எனக்கு உதவி செய். காகத்தோட சத்தத்தை கேட்ட சிட்டுக்குருவி உடனே தன் வீட்டு கதவை திறந்து நண்பனை உள்ளே கூப்பிட்டது. காகத்துக்கு துடைக்க துணியும் சாப்பிட கொஞ்சம் தானியமும் கொடுத்துச்சு. மழை நின்னதும் காகம் தன் தப்பை உணர்ந்துச்சு. என்ன மன்னிச்சுடு சிட்டு, சோம்பேறித்தனமா இருந்தது என் தப்புதான். இனிமே நானும் உன்ன மாதிரி உழைப்பேன்.